கைஸ் ஆக்சுவலாக வந்து நம்ம சிம்பா வந்து ரெடி பண்ணியாச்சு. பட் இன்னொரு இஷ்யூ இருக்குது. மேக்னெட்டிக் காயிலும் ப்ளஸ் ரெக்டிஃபையரும் நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம் கம்ப்ளீட்டாக. அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆயிடுச்சுன்னு நினச்சேன். பட் இப்போ ஒரு நியூ இஷ்யூ. ஆக்சுவலாக வந்து மீட்டரும் ஒர்க் ஆகலை. மீட்ரு வந்து நம்ம வந்து எலக்ட்ரிஷியன் கிட்ட கொடுத்து தான் நம்ம வந்து ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி என்ன ப்ராப்ளம்னா வந்து இக்னிஷன் ஆன் பண்ணோன்னே இது ஐடென்டிஃபை பண்ணுறது வந்து இந்த மேல் ஃபங்க்ஷன் லைட் வந்து ப்ராப்ளம் இருக்குது. இது ரீசன் வந்து நம்மளோட RS200 சிம்பாவில் வந்து ஒயரிங் இஷ்யூ வந்து இருக்குது. ஸோ பாருங்கள், ஆக்சுவலாக இந்த கில் சுவிட்ச் வந்து ப்ராப்ளமாக இருக்குது. இப்போ இந்த கில் சுவிட்ச் என்ன தெரியுதா உங்களுக்கு? ஒரு வாட்டியும் வந்து நம்ம கில் சுவிட்ச் வந்து ஆன் பண்ணும்போது வந்து அப்போ எக்ஸாக்டாக பார்த்தா வந்து ஒரு சவுண்ட் வரும். அதுக்கப்புறம் வந்து வண்டி ரெகுலராக ஆனில் தான் இருக்கும். பட் ஆனால் வந்து இப்போ என்ன ஆகுதுன்னா வந்து இந்த கில் சுவிட்சை நம்ம சேஞ்ச் பண்ணி ஆகணும் போல இருக்குது. இக்னிஷன் சுவிட்சு இது ரொம்ப பழசான வீக்காக இருக்குது. சம்வாட் லூஸ் கனெக்ஷனாக இருக்குது. நான் ரொம்ப அழுத்தி வச்சிருக்கிறதுனால வந்து வண்டி ஆன் ஆகுது. இல்லைன்னா அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து இந்த கில் சுவிட்சை சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். சம்வாட் வந்து BS3 வந்து 850 கிட்ட வரும் இந்த கில் சுவிட்சு. ஸோ பார்க்கலாம் ஃப்யூச்சரில் வந்து இதை சால்வ் பண்ணிட்டுக்கு அப்புறம் வந்து ஃபுல் ஒயரிங் கிட்டே நம்ம சிம்பாக்கு மாற்றணும். ஓகே கைஸ், ஸ்டே டியூன், டேக் கேர், பை பை, see you soon.